Tamil Marai Tirukurral by Thiruvalluvar, narrated by Mani Punuswami Sivasubramanian. அதிகாரம் 2 வான் சிறப்பு. Chapter 2 Rain. குறள் 11. வானின்று உலகம் வழங்கி வருதலான் தான் அமிழ்தம் என்று உணரல் பாற்று. குறள் 12. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூமலை. குறள் 13. வெண்ணின்று பைப்பின் வெறுநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. குறள் 14. ஏரின் உளார் உழவர் புயலென்னும் வாரிவனம் குன்றைக்கால். குறள் 15. கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்ற ஆங்கே எடுப்பதும் எல்லாம் மலை. குறள் 16. விசும்பின் துளி வீலின் அல்லால் மற்ற ஆங்கே பசும்போல் தலை காண்பது அரிது. குறள் 17. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்து எழிலான் நல்காது ஆகிவிடன். குறள் 18. சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்கு மேல் வானோர்க்கும் ஈண்டு. குறள் 19. தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காது எனின். குறள் 20. நீரின்று அமையாது உலகு எனின் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. முடிந்தது.